ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எங்கள் அம்மம்மா காரல் எடுக்காத பிடிக்கருணை அல்லது சிறு கருணை வறுவல் செய்வது எப்படி என்று ஞாபகம் வந்தது. அது உங்களுக்காக ஷேர் செய்ய வேண்டும் என்று இதோ. இது சிறு கருணை என்று சொல்வார்கள். பெரிய கருணை பெருசாக இருக்கும். அப்புறம் பிடிக்கருணை என்றும் சொல்வார்கள். இதை கழுவிட்டு ஒரு கடாயில் தேவையான அளவு தண்ணீர் விட்டு, அதாவது அது முழுகும் அளவு தண்ணீர் விட்டு வேக விடவும். அதற்கு முன்பாக இதில் ஒரு பொருள், மேஜிக் பொருள் சேர்க்க வேண்டும். அதுதான் பொருள் தான் இது. புளியம் தழை, புளிய மரத்தில் இருக்கும் தழை தான் இந்த புளியம் தழை. இதை ஒரு 2 கைப்பிடி அளவு அதுக்குள்ளே போட்டு இந்த கிழங்கை இதில் வைத்து நன்றாக வேக விட வேண்டும். வேக வைத்த பிறகு வடிகட்டி தோல் உரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறு கருணை சமைக்கும் போது காரத்தன்மை கொண்டதாக இருக்கும். அதனால் அதை போக்குவதற்கு தான் இந்த புளியம் இலையை பயன்படுத்தினார்கள் எங்களுடைய அம்மம்மா. இதை வடிகட்டி தோல் உரித்து எடுத்துக்கொண்டு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, மஞ்சள் தூள், இந்த தோல் உரித்த கிழங்கையில் போட்டு சிறிதளவு உப்பு போட்டு நன்றாக பெரட்ட வேண்டும். இது கிழங்குகள் ஒட்டி கொண்டிருந்தால் ஒவ்வொன்றாக தனித்தனியாக இருக்கும்படி பிரித்து எடுத்து வறுத்து எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொள்ள வேண்டும். எண்ணெயில் இந்த பிடிக்கரணை கிழங்குகள் நன்றாக வறுந்து சிவந்த நிறத்தில் வந்துவிடும். வந்தவுடன் இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வைத்துக்கொண்டு இன்னொரு கடாயில் சிறிதளவு எண்ணெய் விட்டு கடலை பருப்பு வேண்டுமென்றால் போட்டுக்கொள்ளலாம், இல்லைனா ஸ்கிப் செஞ்சுக்கலாம். அதில் மஞ்சள் தூள் மீண்டும் மஞ்சள் தூள் சிறிதளவு, ஆப்பிள் மா ஒரு பிஞ்சு, மிளகாய்த்தூள் ஒரு அரை கரண்டி, அப்புறம் பெருங்காயத்தூள் சிறிதளவு, இவ்வளவுதான் சேர்த்து நன்றாக கிளறி பெருங்காயத்தூள் இதுதான் ஒரு பிஞ்ச் எடுத்து போட்டு இறுதியாக நன்றாக அடிப்பிடிக்காத அளவு சிறிது எண்ணெய் கொத்தமல்லி தழையை பொடியாக நறுக்கி அதில் போட்டு எடுத்து வைத்து கொண்டால் ரெடி. சிறு கருணை கிழங்கு, பிடிக்கருணை கிழங்கு வறுவல் ரெடி. இந்த டிப்ஸ் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. இப்போ காரலே எடுக்காத கருணை கிழங்கு வறுவல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அருமையான நேரத்துக்கு நன்றி. தேங்க்யூ.